அர்ஜுனனை பார்த்து கேட்கிறாரு, உன்னுடைய சந்தேகங்கள்லாம், அறியாமை, மயக்கம்லாம் தற்போது நீங்கி விட்டதா அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு குருவினுடைய கடமை என்னன்னா, மாணவர் புரிந்து கொண்டாரா என்று சோதித்து பார்க்கவும், தேவைப்பட்டால் மீண்டும் கூற தயாராக இருக்க வேண்டும். கிருஷ்ணரை குருவாக அடைந்த அர்ஜுனன் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்பதை நாம இந்த நேரத்தில் நம்ம எண்ணி பார்க்கணும். அப்புறம் 18.7 அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையினால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். மயக்கம் நீங்கிவிட்டது, நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். தங்கள் கிருஷ்ணரின் ஆணைப்படி செயல்பட உள்ளேன். நான் கிருஷ்ணரை சரணடைந்தேன் என்றால் அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். நாமும் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டோம் பிரபுஜி. அடுத்ததுல 18.74 நம்ம டுடே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நீங்க சம்மரைஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா சம்மரைஸ் பண்றீங்க. வெரி குட். இப்ப நீங்க எல்லாம் நீ வந்து ஆரம்பிக்கணும். எல்லாரும் வெரி குட். அந்த ஹேபிட் இஸ் வெரி குட். கீ பாயிண்ட்ஸ் எழுதி வச்சா மனசுல எப்பவும் பதியும். வெரி குட். ஸோ நீங்கள்லாம் நீ லெவல் 3 எல்லாம் போனோம்னா கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். லெவல் 1 எல்லாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். அப்புறம் லெவல் 2 எல்லாம் எடுக்கணும். எல்லாரும் ப்ரீச் பண்ணணும். ஓகே, வெரி குட். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம செஷன் போகலாம் டைரக்டா. ஓகே, ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண, ஹரே கிருஷ்ண, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஓகே, இப்போ நம்ம இன்னைக்கு பதம் 74 78 வரைக்கும் பார்க்க போறோம். சஞ்சயனின் உணர்தல் பற்றி நம்ம பார்க்கிறோம். யாரு வாசிக்கிறீங்க? 74, 75 ஸ்லோகங்கள். படிக்கிறேன் பிரபுஜி. படிக்கிறீங்களா பிரபுஜி? படிங்க பிரபுஜி. யாரு வாசிக்கிறீங்க? 74, 75 ஸ்லோகம். 74 நான் படிக்கிறேன். வரல பிரபுஜி. படிங்க. சஞ்சய உவாச்ச இத்யஹௌ 74 படிங்க பிரபு. படிங்க பிரபு. அது 74 நீங்க படிங்க. 75 மாத்தாஜி. ஓகே பிரபுஜி. சஞ்சய உவாச்ச இத்யஹௌ வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதமிமஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம். சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர், அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஒரே மினிட், என்னுடைய கனெக்ஷனால தான் நினைக்கிறேன். திருப்பி ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சாரி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி வாசிங்க பிரபு. வாசிக்கிட்டேன் பிரபுஜி. 75 படிச்சிருங்க பிரபுஜி. அதான் சங்கரன் பிரபுஜி வாசிச்சுட்டு இருந்தாரு. அது முடிச்சிட்டு அடுத்தது நீங்க வாசிக்க பிரபு. ஓகே ஓகே. சங்கரன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி 75 வாசிச்சிருங்க சங்கரன் பிரபுஜி. அவங்க மியூட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி இப்ப கேக்குதுங்களா? இப்ப கேக்குது பிரபு.
இப்ப கேக்குது. व्यास प्रसादात् श्रुतवान् एतत् गुह्यमहं परम् योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयम्. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. ஸோ 74ல என்ன சொல்றார்? சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா? அவருக்கு ஒரு வரப்பிரசாதம் தான் சஞ்சயனுக்கு. ஸோ திருதராஷ்டிரர் கிட்ட அவர் கிளியரா சொல்றாரு, இந்த மாதிரி கிருஷ்ணர் அர்ஜுனர் ஆகிய இந்த இரண்டு உன்னத மகாத்மாக்கள் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். இந்த அற்புத விஷயங்கள் எனக்கு மயக்குச்சம் ஏற்படுகின்றது அப்படின்னா அவர் ரொம்ப பரவச நிலையில இருக்காரு அவரு இல்லையா? நமக்கு பரவச நிலை அடையும் போது என்னெல்லாம் சிம்டம் சொல்லுவாங்கல்ல, அதுல ஒண்ணு மயிர்கூச்சம் இல்லையா? மயிர்கூச்சம், வறண்ட நாக்கு, அந்த மாதிரி சிலவங்க வந்து அழுதுட்டு இருப்பாங்க, இல்ல கண்ணில் நீர் வரும், இல்ல சிரிப்பாங்க, கீழே விழுந்து விழுவாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் ஆஃப் எக்ஸ்டசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து சஞ்சய் நீங்க சொன்ன எக்ஸ்டட்டிக் நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு சஞ்சய் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு? யாரோட கருணையால்? வியாசரின் கருணையால் வந்து யோகங்கள் இறைவனான கிருஷ்ணன், யோகேஸ்வரர் கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஸோ இந்த கிருஷ்ணர் வந்து டைரக்டா வந்து இந்த உரையாடல் நடக்குதுல்ல கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும், இது கேட்கிற பாக்கியம் வேற யாருக்கும் கிடைக்கல. எப்போ மற்ற யுகங்கள்ல கூட வந்து இது நடக்கல. இது ஒரு அற்புதமான விஷயம். ஸோ அது வந்து சஞ்சயன் எடுத்து கூறுகிறார் குருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யுனீக் சிச்சுவேஷன். அந்த அற்புதம் வந்து நடந்தது, அதனால் கேட்க முடிஞ்சது. அது யாருடைய கருணையால்? அவருடைய குரு, தட் இஸ் வியாசருடைய கருணையால் எனக்கு இந்த கிடைத்தது. ஏன்னா வியாசர் தான் அவருக்கு வந்து அங்க குருக்ஷேத்திர போர் பூமியில என்ன நடக்குது அதை பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் வந்து அவருக்கு அந்த இது கொடுத்திருந்தார், அந்த ஆற்றல் கொடுத்திருந்தார். வியாசரின் சிஷ்யர் சஞ்சயன். ஆமா, வியாசரின் ஹரே சிஷ்யர். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன், ஹரே கிருஷ்ணன் மக்கள். ஸோ அப்படின்னு எடுத்து கூறுகிறார். யாருக்கு எடுத்து கூறுகிறார்? இது யாருக்கு எடுத்து கூறுகிறார்? யாரிடம் இது சொல்கிறார்? இது திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரர்கிட்ட இருக்கு. ஸோ இதுல இருந்து ரொம்ப கிளியர் என்ன தெரியுது? தட் இஸ் எங்கெல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நல்லதே நடக்கும். விஜயம் அங்கெல்லாம் வந்து விக்டரி, ஜெயம்தான் உண்டாகும் அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து தெரிகிறது. ஆன்மீக குருனுடைய அனுகிரகத்தால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு ஆன்மீக குருவுடைய கருணை கண்டிப்பாக தேவை. அதனால சொல்லுவாங்க, நம்ம வந்து இந்த இது வரைக்கும் பார்த்தீங்க, நம்ம படிச்சதெல்லாம் பகவத்கீதையில பார்த்ததும் சரி, நீங்க பாகவதம் இல்லை மற்ற இந்த கோர்ஸில் அட்டென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கிளியரா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. குரு, அதே மாதிரி சாது சங்கா, அப்புறம் புக்ஸ் இல்லையா? குரு ரொம்ப முக்கியம். குருவோட வழிகாட்டுதல் இல்லாம நமக்கு எதுவுமே முழுமையாக புரியாது. நம்ம நேற்று கிளாஸ்ல போன செஷன்ல கூட நம்ம அதை ஹைலைட் பண்ணியிருந்தோம். 4.34 வேர்ட்ஸ் இல்லையா? என்ன ஸ்லோகம் சொல்ல முடியுமா? 4.34 பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன்னா நீங்க இன்னும் அடுத்த கட்டத்துல கால் எடுத்து வைக்கும்போது டெஃபினட்டா இந்த மேற்கோள் எல்லாம் எல்லாரும் கேட்பாங்க. நீங்களும் தற்பித்தி பிரணிபாதேன பரிப்ரக்ஷ்ணேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தஸ்வ தர்ஷினஹ. சோ என்ன அதோட அர்த்தம்? அதுவும் வாசிங்க, டிரான்ஸ்லேஷன் வாசிங்க மாதாஜி. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ அதோட அர்த்தம் என்ன? நமக்கு எல்லா அர்த்தத்தை புரிய வைக்கிறதும் சரி, நம்மள நல்ல வழி காட்டுதல், நல்ல வழியை காட்டுதற்கும் சரி, அதே மாதிரி கிருஷ்ணரை அடைவதற்கும் ஒரு குருவின் வழிகாட்டல் கண்டிப்பாக தேவை. ஏன்னா குரு தான் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். கிருஷ்ணரை அணுக வேண்டும் என்றால் ஒரு குருவுடைய சாமீபியம் தேவை, அவருடைய வழிகாட்டுதல் தேவை அப்படின்னு ரொம்ப கிளியரா சொல்றாரு. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர், சஞ்சயனுக்கு வியாசர். ஓகே, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். 76 வாசிங்க பிரபு. யார் ஹரே கிருஷ்ணா பிரபு. வாசிக்கிட்டுமா பிரபு? வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜன் சம்சம்ருத்ய சம்வாதமிமத்புதம் கேசவார்ஜுனயோः புண்ணியம் கிருஷ்யாமி ச முஹு. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல சஞ்சயன் ரொம்ப அவருடைய நிலையை பற்றி எடுத்து கூறுகிறார். என்ன சொல்ற? மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் நான் உணர்ச்சி வசப்பட்டு இதை இன்பம் அடைகிறேன் அப்படின்ட்டு கிளியரா சொல்றாங்க. ஸோ இந்த உரையாடல் எப்படிப்பட்டது? அது புனிதமான உரையாடல். அதனால்தான் நம்ம சொல்றோம், பகவத்கீதை நம்ம கேட்கணும், அது ரொம்ப புனிதமானது. நம்ம வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று பகவத்கீதை மனித குலத்துக்கெல்லாம் எடுத்துரைக்கிறது. அது நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இட்ஸ் லைஃப் மேனுவல். நீங்க ஃபர்ஸ்ட் செஷன்ல பகவத்கீதையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லும்போது நிறைய பேர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க? இட்ஸ் அ லைஃப் மேனுவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு பகவத்கீதை நமக்கு அது எடுத்துரைக்கிறது, எப்படி நடக்க வேண்டும் அப்படின்ட்டு, வழி நடக்க வேண்டும் என்பது. ஸோ அந்த மாதிரி புனிதமான இந்த பகவத்கீதையை கேட்கும்போது என்ன சொல்ற சஞ்சயன்? நாம் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகிறேன். நம்ம பகவத்கீதை அப்படி ஆழ்ந்து படிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன உணர்ச்சி வசப்பட்டு நம் இன்பம் வரும், ஆன்மீக இன்பம் நாம் பெறுவோம். ஸோ மனதில் வேற எதுவும் நமக்கு தோன்றாது. ஸோ பகவத்கீதையில நம்மளும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பகவத்கீதை டெய்லி நம்ம வாசிக்கணும், கண்டினியூஸா வாசிச்சுட்டு இருக்கணும். அதான் பிரபுபாதர் சொல்லுவாரு, நம்ம மினிமம் 3 times பகவத்கீதை படிச்சிருக்கணும்னு. நம்ம ஒவ்வொரு வாட்டி, நான் எப்பவும் சொல்றேன், ஒவ்வொரு வாட்டி நான் பகவத்கீதையை படிக்கும்போது ஒவ்வொரு மாதிரி புரிதல் வரும் நமக்கு. உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது நிறைய எனக்கு புரிதல் நிறைய வரும். அந்த மாதிரி பகவத்கீதையில் நம்ம ஆழ்ந்து இருக்க நமக்கு புரிதலும் ஜாஸ்தியாகும், அதே மாதிரி நம்ம இன்பமும் அடைவோம். அதே நிலைதான் இங்கே சஞ்சயன் எடுத்து வைக்கிறார். மன்னரே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். நம்ம பகவத்கீதை படிக்கும்போது அதில் மூழ்கி புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் அப்படின்னு அவரு சொல்றாரு. படிக்கும்போது நமக்கு என்ன இன்பம் வரும், நமக்கு we will feel, we will get enjoyment out of it அப்படின்ட்டு சொல்றாரு. பதம் 77. மாதாஜி வாசிங்க மாதாஜி. அப்போ யாரு சொன்னா? நான் படிக்கிறேன் மாதாஜி. கேட்டாங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜிக்கு அப்புறம் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல படிக்கலாம் மாதாஜி. பாக்யலட்சுமி இப்போ ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தச்ச சம்ஸ்ருத்ய
ரூபம் அத்யத்யுதம் ஹரே விஸ்மயோ இமே மகான் ராஜன் இரிஷ்யாமி ச புனः. மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ என்ன சொல்றாரு? மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாரு? மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். அற்புத ரூபம் எது? அந்த அற்புத ரூபம் இந்த விராட் ரூபம். அப்சல்யூட்லி விராட் ரூபம், ஹரிபோல். ஆமா. ஸோ பகவான் வந்து அர்ஜுனுக்கு அவருடைய அந்த விஸ்வரூபத்தை காமிச்சார் இல்லையா? அதை வந்து அவரு சஞ்சயன் சொல்றான், நான் வந்து அதை பார்த்து பார்த்து நான் வந்து அப்படியே வியந்து இருக்கிறேன் அப்படின்ட்டு, வியந்து அதுல இன்பம் அடைகிறேன்ட்டு. என்னன்னா, அந்த மாதிரியான விராட் ரூபத்தை வந்து எல்லாரும் பார்த்தது கிடையாது. அப்கோர்ஸ் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து இந்த ரூபத்தில் யாருக்கும் தோற்றம் அளிக்கவில்லை. அர்ஜுனுக்கு தான் முதல் தோற்றம் அளிக்கிறார். இருந்தால் கூட அந்த ரூபத்தை வந்து இவர்களுக்கெல்லாம் பார்க்க முடியும். வியாசரன் அருளால் சஞ்சயனுக்கு பார்க்க முடிந்தது. வியாசரே வந்து இந்த ரூபத்தை முதல்ல பார்க்கிறாரு. அவரும் வந்து ஆச்சரியப்பட்டு இன்பம் அடைகிறார் அவரு. ஸோ அந்த கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே இந்த உரையாடல்னால மற்ற சில உயர்ந்த உயிர்வாழிகளுக்கும் உயர்ந்த ஆத்மாக்களுக்கும் இதை பார்க்க முடிந்தது. இந்த யூனிவர்சல் ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க, அதை பார்க்க முடிந்தது. ஸோ அது இந்த உண்மையான இந்த மாதிரி விஸ்வரூபம் பார்க்கணும்னா யாருக்கு முடியும்? அது உயர்ந்த ஆத்மாக்கள். அது கிருஷ்ணர் தேர்ந்தெடுக்கணும். கிருஷ்ணருடைய அருளால் தான் அது வியாசருக்கு தென்படுது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் பார்க்க முடிஞ்சதோ அதெல்லாம் கிருஷ்ண அருளால் தான். அதே மாதிரி வியாசனுடைய அருளால் தான் அவருடைய சிருஷ்டி. அதனால சஞ்சயனுக்கும் அது பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த விஸ்வரூபமானது ரொம்ப அரிதான ஒரு ரூபம். அதை யாராலும் எளிதாக பார்க்க முடியாது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேலும் மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் என்பது. ஏன் வந்து அந்த நினைத்து நினைத்து வியப்பில் முழுக வேண்டும்? என்ன நினைக்கிறீங்க? ஏன் வியப்பில் முழுக வேண்டும்? அதுல எல்லாமே இருக்குங்க பிரபுஜி. எல்லா மூவுலகங்களும் இருக்கு, எல்லாமே அடங்கி இருக்கிறது இல்லையா? ஸோ அந்த அற்புதமான இது நமக்கு நம்மளுடைய மனதுக்கு அது மனதுக்குள் அடக்கி அதை பத்தி புரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருந்தது இல்லையா அந்த ஒரு விஸ்வரூபம். ஸோ அது அற்புதமான ரூபம் அது. பிரபஞ்சம் முழுவதும் அடங்கி இருக்கும் அதில். ஸோ ஆமா. ஸோ அந்த மாதிரி ஆன ஒரு அரியான ரூபம் அது. ஸோ பிரபுஜி அதுல சொல்லுகிற பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே பார்க்கலாம், பார்க்க வேண்டிய வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. அதான் இம்பார்ட்டன்ட். ஆனா வந்து யாராலையும் அது பார்க்க முடியாது. என்ன காரணம்னா அது அந்த அளவுக்கு அது ஒரு என்ன சொல்றது ஓவர்வெல்மிங். அதான் அர்ஜுனரே சொன்னார், எனக்கு வந்து நீங்க சுயரூபத்துக்கு வாங்க, முதல்ல 400 ஃபார்முக்கு வாங்க, அப்புறம் 200 ஃபார்முக்கு வாங்கன்னு அர்ஜுன் சொன்னீங்க. ஞாபகம் இருந்ததுன்னா அந்த அந்த சாப்டர்ல அதான் சொல்றாங்க இல்லையா? விஸ்வரூபத்தை நம்மளால எப்போ பார்த்துட்டு இருக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு அது ஒரு ஓவர்வெல்மிங் இருக்கிறது. ஓகே, நிறைந்து இருக்கிற ஒரு ரூபம் அது. அரிதான ரூபம். நம்ம லாஸ்ட் ஸ்லோகம் வந்திருக்கோம். அது யாரு படிக்கிறீங்க? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு மினிட் அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, அதுக்கப்புறம் படிங்க. ஓகே. அப்புறம் சஞ்சயனுடைய உணர்தல்ல என்னங்க சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா, தட் இஸ் மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசர் வந்து கருணையை ஒப்புக்கொண்டா அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடல் அது. மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் சிலர் கூட்டும் இன்பம் கிடைக்கிறதுனால கிருஷ்ணருடைய அற்புத ரூபத்தை நினைத்து வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன் அப்படின்னு சஞ்சயன் கூறுகிறார் இல்லையா? வியாசரும் சஞ்சயன் உட்கார்ந்து. ஸோ சஞ்சயன் தன்னுடைய உணர்தலை பட்டியலிடுகிறார் இல்லையா? எப்படி பட்டியலிடுகிறார்? வியாசரும் வந்து கருணை ஒப்புக்கொண்டார்,
அற்புதமான மற்றும் புனிதமான உரையாடல் அது. மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் சிலர் கூட்டும் இன்பம் எனக்கு கிடைக்கிறது. கிருஷ்ணனுடைய அற்புத ரூபத்தை நினைத்து நான் வியப்பில் மூழ்கி இருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன் அப்படின்ட்டு பட்டியலிடுகிறார். நாமும் நம்முடைய இதை பட்டியலிடலாமா? நம்ம இது முடிச்சுட்டு பட்டியலிடலாம். நம்ம என்னெல்லாம் நம்மளுடைய புரிதல் இந்த பகவத்கீதையில இருந்து நம்ம பட்டியலிடலாம். இப்பொழுது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? கடைசியில் நான் அந்த கேள்வி நம்ம கடைசியில வச்சுக்கலாம். ஓகே, ரைட். படிங்க மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. யத்ர யோகீஸ்வர மாதாஜி, கிருஷ்ணோ. பாக்யலட்சுமி மாதாஜி முன்னாடி மாதாஜி அவங்க படிச்சுட்டு அப்புறம் நீங்க, அவங்க அதுக்கப்புறம் நீங்க ஆல்பபெட்டிக்கல் படிங்க. ஆர்டர்ல படிக்க ஓகே, சொன்னாங்க பிரபுஜி. ஆல்பபெட்டிக்கல் அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் படிங்க. சரிங்க பிரபுஜி, சரிங்க பிரபுஜி. அவங்க படிக்கட்டும். படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க படிங்க. ஓகே, எல்லாரும் படிக்கலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् த்ருவாநீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரி போல். பாக்யலட்சுமி மாதாஜி, நீங்க பேசுங்க மாதாஜி. இப்போ அதே ஸ்லோகத்தையா பிரபுஜி? அதே ஸ்லோகம் தான், ஹரே கிருஷ்ணா கடைசி பிரபுஜி. ஸ்லோகம் நமக்கு இல்லையா? பகவத்கீதையோட கடைசி ஸ்லோகம் படிங்க. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीविजयो भूतिर् த்ருவாநீதிர்மதிர்மமः. யோகீஸ்வரனாகிய கிருஷ்ணரும் வில்லை தாங்கிய அர்ஜுனரும் எங்கே உள்ளார்களோ அங்கே செல்வமும் வெற்றியும் வளமும் நீதியும் நிலைத்திருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காச்சும் இந்த ஸ்லோகத்தை வாசிக்கணும்னு தோணுதா? ஏன்னா நம்ம இது லாஸ்ட் ஸ்லோகம். யாருக்கெல்லாம் ஸ்லோகம் வாசிக்கணும்னு தோணுதோ வாசிக்கலாம். அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? பிரபுஜி, பாமணி மாதாஜி வாசிக்க சொல்லுங்க பிரபுஜி. ஓகே, பாமணி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா. यत्र योगेश्वर कृष्णो यत्र पादो तनुतरः तत्र श्री विजयो भूதி த்ருவோ நீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபு. यत्र योगेश्वर कृष्ण यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् த்ருவாநீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும் வாசிக்கணும்னு தோணுதா? வாசிக்கலாம். பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி எனக்கு நான் ஒண்ணு வாசிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் தான் முடிச்சதுக்கு பிரபுஜி. இல்ல பிரபுஜி, சரி வாசிக்கலாம். விஸ்வரூப தரிசனத்தை பற்றிய ஸ்லோகம். சர்வத பாணி பாதம் தத் சர்வதோக்ஷி சிரோமுகம் சர்வதக ஸ்ருதிமல்லோகே சர்வமாவிருத்தியதிஷ்டதி. அந்த பரம்பொருள் எங்கும் கைகள், கால்கள், கண்கள், தலைகள், வாய்கள், காதுகளை உடையவர். அவர் உலகில் எல்லாவற்றிலும் நிறைந்து நிற்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஓகே, வேற ஏதாச்சும் படிக்க விரும்புறீங்களா? 78வது ஸ்லோகத்தை இல்லாட்டி நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, அது கண்டினியூ. ஸோ இது என்ன சொல்றாரு? 78வது ஸ்லோகம். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ,
அங்கெல்லாம் என்ன நடக்குது? அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். இது யார் சொல்றா? சஞ்சய் சொல்றாரு. சஞ்சய். இப்ப நம்ம டக்குன்னு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு போலாம். 1வது ஸ்லோகம் எடுக்கும்போது திருதராஷ்டிரர் என்ன சொல்றாரு? அர்ஜுனன் இது சஞ்சயன் கிட்ட சொல்லும்போது என்ன சொல்றாரு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். धृतराष्ट्र उवाच कर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवश्चैव किमकुर्मः संजय. हरे कृष्ण प्रभुजी. அவர் என்ன சொல்றாரு? என்ன சொல்றாருனாக்க, என்னுடைய பையனும் பாண்டோட பையனும் கூடி இருக்காங்களே, என்ன பண்ணிருக்காங்கன்னு கேக்குறாரு. எதனால இந்த கேள்விக்கு பிரிச்சு பேசுறாரு அவரு. பிரிச்சு பேசுறாரு. பிரிச்சு பேசும்போது அவர் மனதுல என்ன, கௌரவர்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்துதான் அந்த பார்ஷியாலிட்டி பண்றாரு. அவர் பார்ஷியாலிட்டி பண்ணக்கூடாது. இந்த ஸ்லோகத்திலிருந்து சஞ்சயன் வேற என்ன சொல்றாரு? எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கின்றாரோ, யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர், எங்கெல்லாம் அர்ஜுனன் வில்லாளியாக உன்னத வில்லாளியான அர்ஜுனன் இருக்கின்றாரோ, அங்கெல்லாம் என்ன நிச்சயமாக இருக்கும்? செல்வமும் இருக்கும், வெற்றியும் இருக்கும். கிளியரா வெற்றி நிச்சயம். அதான் திருதராஷ்டிரருக்கு கிளியரா சொல்றாரு. சஞ்சயனுக்கு கிளியரா விளங்கி விட்டது. அர்ஜுனனும் இவர் கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல வெற்றியை தவிர வேற எதுவுமே இருக்காது, புரிஞ்சு போச்சு. ஸோ பாண்டவர்களோட வெற்றி உறுதி என்பதை சஞ்சய் நன்றாக புரிந்து கொண்டார். ஸோ இதுல இருந்து நம்மளும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அதே மாதிரி ஒப்புலன்ஸ், அங்கெல்லாம் செல்வம் முக்கியம். செல்வம் அப்படின்னு சொல்லும்போது பணம் மட்டும் செல்வம் கிடையாது, அறிவும் செல்வம் தான். தட் இஸ், எதெல்லாம் எவ்வாறு நடக்க வேண்டும் அதெல்லாம் அவ்வாறே நடந்து கொண்டிருந்தாலும் அதுவும் செல்வம் தான். எதெல்லாம் நடக்க வேண்டுமோ நல்ல ரீதியில் தான் நடக்கும். எது நடந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு அந்த காரியங்களுக்கு காரணமும் இருக்கும். அதெல்லாம் பகவானுடைய இச்சைப்படி கண்டிப்பாக நடக்கும். ஸோ பகவான் இருந்தால் கண்டிப்பாக எது செய்தாலும் அங்கு வெற்றி நிச்சயம். அதனால்தான் நம்ம சொல்றோம், எது செய்தாலும் பகவான் மேல அது பாரத்தை போட்டணும். பகவானே உன்னால்தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பகவானுடைய அருளை நாம் பெற்று எந்த செயலை செய்தாலும் நமக்கு அதில் நல்லதுதான் வரும். ஒரு காலம் தீயது வராது. அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். இந்த போர் எதுக்காக அவசியமா இருந்தது? நன்மைக்கும் தீமைக்கும் இடையே இருந்த போர் இல்லையா? அதனால யுதிஷ்டர் ஜெயிச்சே ஆக வேண்டும். ஏன்னா அவர்கள் எல்லாம் தர்மத்தை கடைபிடித்து, தர்மத்தை எப்படி கடைபிடித்தார்கள்? அவர்கள் பகவானுடைய சமீபத்தார். பகவானை அவர்கள் எந்த கஷ்டம் எப்பேற்பட்ட கஷ்டம் வந்த போதும் கூட அவர்கள் பகவானுடைய நம்பிக்கையை கைவிடவே இல்லை அவங்க. அதே மாதிரி பாண்டவர்கள் மட்டுமா? அதே மாதிரி திரௌபதியும் சரி, குந்தி தேவிமாராயும் சரி, எல்லாரும் பாண்டவர்களை சார்ந்தவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பகவானை கைவிடவில்லை. அதனாலதான் அவர்களுக்கெல்லாம் நல்லது சேர்ந்தது. பகவானும் அவருடைய தூய பக்தர்களை கைவிட மாட்டார் அப்படின்றது இதுல நமக்கு நல்லாவே புரியுது. ஸோ தட் இஸ், அறிவு என்பது இதுதான். பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள். ஸோ நம்ம எல்லாம் அவருடைய பின்ன பகுதிகள். நம்ம இந்த உடல் நமக்கு ஒரு டெசிக்னேஷன், ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி தான். இப்போ இந்த ஆத்மா என்னுடைய உடல் இருந்தா, இந்த ஆத்மா மோகன்தாஸ் அப்படின்னு அந்த டெசிக்னேஷன்ல தான் தெரியப்படுகிறது, தவிர வேற எதுவும் கிடையாது. இந்த ஆத்மா இப்போ என்னுடைய உள்ளில் இருக்கிற ஆத்மா இருந்தாலும் சரி, உங்க ஒவ்வொருத்தருடைய உள்ளில் இருக்கிற ஆத்மாவும் சரி, வேறே கிடையாது. நம்ம எல்லாம் கடவுளின் பின்ன பகுதிகள். இங்கே ஏன் பிறந்தோம் அப்படின்னு சொன்னா, நம்ம நம்மளுடைய இச்சைக்கு நம்ம பகவானின் மேல அவர் எப்படி அனுபவிக்கிறார் அதே மாதிரி நமக்கும் அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஜெலசி நமக்கு வந்தது. பகவான் அதை சாங்ஷன் பண்ணி இங்க அமுச்சு விட்டார், துக்காலயத்துக்கு அமுச்சு விட்டாரு, அனுபவிப்பா அப்படின்ட்டு.
அது அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய எல்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு. பிரபஞ்சத்துல எல்லாம் அழிச்சிருக்கிறார் நமக்கு. நீ அனுபவிக்கணும்னு நினைச்சா அனுபவிச்சுக்கோ அப்படின்ட்டு. ஸோ நீ அனுபவிச்சதுக்கு அப்புறம் நீ எங்க வரணும்? எங்கிட்ட தான் வரணும். ஸோ ஒரு தந்தையானவர் வந்து அவரோட பிள்ளைகள் அவரோட இருக்க வேண்டும், அவரை சார்ந்து இருக்க வேண்டும், எப்பவும் அவர் மனதில் அந்த ஆதகம் உண்டு. அதுக்கு தான் வந்து இந்த ஸ்கிரிப்சர்ஸ், வேதங்கள், உபனிஷத், இதெல்லாம் புராணங்கள் வழியாக பகவானை நம்மளை வந்து அவரை நினைக்க செய்து இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து நம்மளை மாற்றி அவருடன் வந்து வந்தடையத்துக்கு அவர் விருப்பப்படுகிறார். அதனால இதெல்லாம் நம்ம கொடுத்திருக்கிறார். ஸோ ஒரு அறிவுள்ள ஒரு ஆத்மா என்ன செய்வார்கள்? இந்த கட்டுண்ட நிலையை விரும்பாமல் பகவானை சென்றடையறதுக்குள்ள வழி என்ன? பக்தி தொண்டு. அதில் வந்து ஈடுபடுத்தி பகவானை சென்றடையறதுக்கு வழி உண்டாக்கும். இல்லை அதை விட்டு விட்டு ஓகே தான் தான் பெரியவன், தனக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றவன், அந்த அகந்தையினால் வந்து ஆதிக்கப்படுகின்றவர் என்ன பண்ணுவாங்க? அவங்க இந்த மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு என்ற அந்த சுழற்சியிலே மாட்டிக்கொண்டிருப்பார்கள். ஸோ பகவானை பற்றிய இந்த முறை, இந்த நிலையை யார் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அவன் வந்து பகவானை சென்றடையறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு. எப்படி பகவானை நம்ம எண்ண வேண்டும் என்றால், ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. எப்பொழுதும் கிருஷ்ணன் மனதிலே இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி, கிருஷ்ணரே நீங்க நினைச்சீங்கன்னா அவர் கைவிட மாட்டார். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களா இருக்க வேண்டும், அவருக்காக செய்ய வேண்டும். அந்த நிலையில் நாம் இருந்து விட்டால் நாம் கண்டிப்பாக பகவானை சென்றடைய முடியும். சொல்றாரு மன்மனாபவ பக்தோ அப்படின்னு, நாம் எல்லாம் திறந்து விட்டு என்னுடன் வா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? பகவான் சொல்றாரு. ஸோ ஒன் மஸ்ட் பிகம் அ டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா, என்னுடன் சரணடை அப்படின்றாரு. அப்படி அறிந்தால் என்ன ஆகும்? பகவான் அவர்களை கைவிட மாட்டார். நம்ம இந்த அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா? என்ன சொன்னார்? டெஃபினட்டா சொன்னார் இல்லையா? உறுதியாக, சஜஷன் கூட இல்லை, உறுதியாக நீ எல்லாத்தையும் துறந்து என்னில் வா, என்னில் நீ வந்து என்னை நினைத்து என்னுடன் சரணடைவாயாக, அப்பொழுது என்ன? ஐ வில் சப்போர்ட் யூ, உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து பகவான் உறுதியாக நமக்கு உள்ள வாக்குறுதி, அவர் வந்து உறுதியாக கூறியிருக்கிறார். அது பகவானுடைய வாக்குறுதி. ஸோ நம்ம இந்த 18 சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம் இல்லையா? நம்ம கர்ம யோகத்தை பற்றி பார்த்தோம் இல்ல, ஞான யோகத்தை பற்றி பார்த்தோம், பக்தி யோகம் எப்படி செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். ரைட்? எல்லா இது வந்து எப்படி நம்ம வந்து முக்குணங்களால் நாம் வந்து முக்குணங்கள் நம்மளை எப்படி மற்ற செயல்களில் ஈடுபடுத்துகிறத பற்றி பார்த்தோம். ஸோ அதுக்கு முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் செயல்பட வேண்டும் என்று பார்த்தோம். அப்படி முக்குணங்களிலிருந்து அப்பாற்பட்டு செயல்பட்டால் என்ன? அது சுத்த சத்துவ நிலையில் இருக்கும் பொழுது மனதில் கிருஷ்ணரை தவிர வேற எந்த எண்ணமும் வராது. அப்படி இருக்கும்போது நாம் கிருஷ்ணரை சென்றடைய முடியும் என்பதை பார்த்தோம் இல்லையா? ஸோ இது அர்ஜுனர் என்ன சொன்னார் கடைசியில? கிருஷ்ணா, என் மனதில் எல்லா ஐயங்களும் நீங்கிவிட்டன, உன்னால் உன்னுடைய உபதேசத்தால் எல்லா ஐயங்களும், மனதில் இருக்கிற எல்லா டவுட்ஸ் எல்லாமே நீங்கிவிட்டன, நான் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெளிவாக தெரிகிறது அப்படின்றார். ஸோ சஞ்சயனும் அதே தான் சொல்றான் இல்லையா? கடைசியில என்ன சொல்றாரு? கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கும் இடத்தில் என்ன? செல்வமும் வெற்றியும் நிச்சயம் அப்படின்றார் அவர். இதுவே என் அபிப்பிராயம் அப்படின்னு சஞ்சயன் உறுதியாக சொல்றாரு. ஸோ கிருஷ்ணரும் அர்ஜுனும் இருந்தால் யாராலும் அவர்களை தோற்கடிக்கவே முடியாது. மற்றவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடையாது, அவருடைய எதிரிகளுக்கு வெற்றியே கிடையாது. அதனால்தான் நம்ம கிருஷ்ணரை நாம் வந்து எல்லாவற்றிலும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டு அவருடன் சரணடைந்து நாம் செய்யும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம். எங்கெல்லாம் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நிற்கின்றார்களோ அங்கெல்லாம் என்ன? செல்வம் உண்டு, வெற்றி உண்டு, அசாதாரண வழிபாடு, நியாயமும் இருக்கும். இதெல்லாம் நமக்கு உண்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. என்னோட விருப்பம் என்னன்னா, நீங்க எல்லாம் பகவத்கீதையை நீங்க தவறாமல் முதல்ல இருந்து திருப்பி மீண்டும் மீண்டும் படிக்க, கண்டினியூஸா படிச்சீங்கன்னா ஸ்லோகங்கள் உங்களுக்கு புது புது அர்த்தங்கள் மனதில் தோன்றும்.
பகவத்கீதை என்ன கூறுகிறதோ அது பிரகாரம் நீங்க வழி நடந்தால் கண்டிப்பாக நம்ம பார்த்த மாதிரி வெற்றி நிச்சயம். உங்களுக்கெல்லாம் அசாதாரண வலிமை கிடைக்கும், நியாயம் உண்டாகும். நீங்க செய்யறதுலயும் நியாயம் இருக்கும். அப்படியெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு செல்வம் என்றது பணம் மட்டும் கிடையாது. பணத்தை வேசிப்பவன் பேராசை பிடிப்பவன் இல்லையா. பணம் கிடைச்சாலும் நம்ம மனது வேற வழியில் செல்லும். ஸோ நமக்கு வேண்டியதெல்லாம் பகவான், நமக்கு தேவைக்கு ஏற்ப பகவான் கொடுப்பார். அதே மாதிரி அறிவையும் கொடுப்பார். அதுவும் செல்வம் தான் இல்லையா. ஸோ நம்ம எல்லாம் நம்மளுடைய குறிக்கோள் என்ன? நம்ம கோலோகத்தில் பகவானிடம் சரணடைந்து பகவானுடைய திருநாட்டுக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை நாம் பெறுவதற்கு பக்தியில் முழுமையாக ஈடுபட்டு நாம் பகவானுடைய பாதங்களுக்கு செல்ல நாம் முற்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஒரு சந்தேகம் பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பகவான் சொல்லி இருக்கிறாரு, நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அதை மீற வைக்கிறதுக்காக பீஷ்மர் செய்கிறார். என்ன கான்டெக்ட்ல அவர் சக்கரத்தை தேர் சக்கரத்தை தூக்கிட்டு வர்றாரு பிரபுஜி? என்ன கான்டெக்ட்? ஓகே, அதுக்கு நம்ம பதில் சொல்றோம். இப்போ அதுல இது நீங்க பாகவதம் படிக்கும்போது உங்களுக்கு இந்த உணர்தல் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஓகே, இதுல பகவத்கீதையை நம்ம இப்போ படிச்சதை வச்சு பார்க்கும்போது அதற்கு ஒரு க்ளூ நமக்கு தெரியும். அது பகவானே சொல்லியிருக்காரு பகவத்கீதையிலையும், ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைமை தோன்றி இருக்கிறது அப்படின்ட்டு. பகவான் சொன்னாரு, நான் ஆயுதத்தை ஏந்த மாட்டேன் அப்படின்னு. ஆனா இந்தியில் ஆயுதம் ஏந்தினான். இதற்காக நான் மாதாஜி சொல்றேன். நான் ஸோ மாதாஜிக்கு இங்க இருக்கிற பக்தர்கள் வேற யாராச்சும் நான் சொல்ல விரும்புறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா கீர்த்தனை சொல்றவங்கிட்ட பகவான் கண்டிப்பா போயிருப்பாரு. பிரபுஜி நான் சொல்ல விரும்புறேன். சொல்லுங்க பிரபு. அவர் என்ன சொல்றாரு, என்னோட பக்தர்கள் எப்பவுமே, அவரோட பக்தரோட பேச்சு எப்பவுமே பொய்க்க கூடாது. என்னோட பக்தர்களுக்கு அதே மாதிரி வீழ்ச்சி அடையக்கூடாது. அதனால அவரை காப்பாற்றி ஆகணும். என்னோட சத்தியத்தை கூட நான் மாறிடுவேன், ஆனால் என் பக்தர்களுக்கு நான் விட மாட்டேன், காப்பாவதை விட மாட்டேங்கிறதுனால தான் அவர் தூக்கிட்டார். அவர் பேச்சை அவர் ப்ராமிஸ் பண்ணது, நான் ஆமினேஷன்ஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னா கூட என்னோட பக்தனோட வீழ்ச்சின்னு வரப்ப நான் விட மாட்டேன், காப்பாற்றணும். அதனால என்னுடைய சத்தியம் பண்ணி கொடுத்த அதையும் நான் மீறிடுவேன் அப்படிங்கிறது தான் அவருடைய புரிதல். ஓகே, வேற மற்றவர்கள் ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா? ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பிரபு. அந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சமயம் பீஷ்மர் போய் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, நான் இந்த பரந்த உலகத்தை, இந்த அஸ்தினாபுரத்தெல்லாம் என்னுடைய வலிமையால நான் உண்டாக்குனேன். ஆனா என்னுடைய விதி சிகண்டியின் கையால தான் நான் இறக்க வேண்டியதா இருக்குது. அதுக்கு பத்தி கிருஷ்ணா, நீயே என்னை போர்க்காலத்துல நீயே என்னை வதம் செஞ்சிடு, நான் சிகண்டியின் கையால சாக விரும்பல அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல, நான் போர்க்காலத்தில் ஆயுதம் ஏந்துவதில்லை என்று நான் உறுதி எடுத்திருக்கிறேன், நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். அப்ப பீஷ்மர் என்ன சொல்றாரு, நிச்சயம் உன்னை நான் ஆயுதம் ஏந்த வைப்பேன் அப்படின்னு பீஷ்மர் சூளுரைக்கிறார். பீஷ்மர் கிருஷ்ணருக்கு வேண்டியவர், கிருஷ்ணருடைய ஒரு தூய பக்தர் அவர். அந்த வேண்டுகோளை ஏற்றுதான் ஒரு கட்டத்துல என்ன பண்றாரு, கிருஷ்ணர் ஆயுதத்தை எடுக்க சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அப்பதான் அவரு பீஷ்மரும் சொல்லுவாரு, கிருஷ்ணா, என்னுடைய வேண்டுகோளை ஏற்று நீ ஆயுதத்தை எடுத்து என்னை பெருமைப்படுத்திட்ட, உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுவார் பீஷ்மர். அதே போல கிருஷ்ணரும் சொல்லுவாரு, என்னுடைய பக்தரின் வேண்டுகோளை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கடமை. அதை நான் இறைவனாக இருந்தாலும் என்னுடைய பக்தன் தான் எனக்கு முக்கியம், அதனாலதான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு அவரும் ஒரு விளக்கம் கொடுப்பார். பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ. இதுதான் மாதாஜி, இதுதான் இதுலயும் சொல்லியிருக்கு, பகவத்கீதையிலையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? இப்ப இதுக்கு நான் பார்த்து வரேன், மன்மனா பாவோ மத்பக்தோ, அது என்ன சொல்லியிருக்காரு இதுல கிளியரா, என்னுடன் சரணடைந்தால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி நிச்சயம்.
அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, தட் இஸ் நம்ம எனக்கு ஸ்லோகம் இது ஞாபகம் என்ன நம்பர் அப்படின்ட்டு. அது என்ன கிளியரா சொல்லியிருக்காரு வந்து பகவான் வந்து, நான் என்னுடைய பக்தர்களுடைய வில் ஆஃப் த டிவோட்டீஸ், பக்தர்கள் எதை நினைக்கிறார் 9வது சாப்டர்ல நினைக்கிறது, பக்தர்கள் எதை நினைக்கிறார்களோ அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன்னு சொல்றாரு ஆக்சுவலாவே. அது சொல்லியிருக்காரு. இது கிளியரா பக்தர்கள் எது நினைக்கிறார்களோ அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது என்னன்னா காரணம் இதுதான், அவர் தன்னுக்கு வந்து தன்மேல் வந்து பழி வந்தால் கூட ஓகே, ஆனால் பக்தர்களுக்கு ஒரு இது பார்த்துக்குவார். பக்தர்கள் எதை என்னதான் பக்தர்கள் நினைத்தாலும் அதை அவர் நிறைவேற்றுவார். அதனாலதான் மாதாஜி அது. இதுல இருந்து நமக்கு என்ன நல்ல நல்ல கேள்வி இது. நம்ம பகவத்கீதை என் பண்ணும்போது என்னன்னா இதுதான், தட் இஸ் நம்ம பகவான் மீது ஈடுபட்டு பகவானை நம்ம நம்பி இருந்து பகவான் அப்படி இருந்தோம் என்றால் பகவான் கண்டிப்பாக நாம் எதெல்லாம் விரும்புகிறோமோ அதை நிறைவேற்றுவார். ஓகே, அது நம்ம இதுல இருந்து ஒரு கிளியர் எக்ஸாம்பிள் அது. ஓகே, வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா பிரபுஜி? நான் பேசவா பிரபுஜி? சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. போன இது குடியரசு தினத்துக்கு மறுநாள் நான் பாத்ரூம்ல விழுந்துட்டேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மண்டை உடைஞ்சு அப்படி பீரிட்டு வந்துச்சு. என்னோட எங்க வீட்டுல இருக்கிற என் பொண்ணு டாக்டர், அதுவும் குக்கும் இருந்தாங்க வீட்டுல. அஜான்னு கூப்பிட்டேன், அது பேர் அஜா. வந்தாங்க, என்னை தூக்குனாங்க. அவங்க முகத்திலேயே அப்படியே சல்லுன்னு அடிச்சது. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க மருமகனும் டாக்டர், மகனும் டாக்டர், அந்த குக்கு 3 பேருமே வந்தாங்க. அங்க போய் முடியை வெட்டிட்டு தையல் போட்டாங்க பிரபுஜி. அது பிரச்சனை இல்லை. அப்புறம் ஸ்கேன் பார்க்கும்போது முதுகெலும்புல ஃப்ராக்சர். ஆமா, இது சர்ஜரி பண்ணினாதான் முடியுங்கிறாங்க. ஆனா ஐ வாஸ் 85 தென். அப்ப சக்சஸ் ஆகாது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன செய்யணும்னு தெரியல. எங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் ஒரே 2 பொண்ணு 2 மருமக, 4 பேருமே டாக்டர்ஸ் தான். அவங்க மூத்த பொண்ணு மருமகனும் சேலத்துல இருக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியல. அப்புறம் எப்படியும் 4 months பெட் ரெஸ்ட் போட்டுட்டாங்க. பெட்டா இருந்து கூடவே மெடிக்கல் லீவ் போட்டு இவன் கூடவே இருந்தாங்க. ரொம்ப வாயில தான் மிக்சியில அடிச்சு வாயில தான் படுக்க வச்சுட்டு தான் ஊட்டுவாங்க சாதம். எல்லாமே அவங்கதான் செய்வாங்க. என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படின்னு பிரபுஜி இப்ப நான் ஐ am able to chant, I am able to read, I am able to write, I am able to walk with walker. இதெல்லாம் பகவான் எனக்கு அளித்த வரப்பிரசாதம் பிரபுஜி. நான் எப்படி அவரை இது முடிச்சிருக்கிறப்பெல்லாம் அந்த நாம எனக்கு மனசுல ஓடிட்டு தான் இருக்கு பிரபுஜி. தூங்குறப்ப வேணா ஒருவேளை தூங்க முன்னாடியும் சொல்லுவேன், தூங்கி எழுந்துச்சதும் சொல்லுவேன். தூங்கும் போது தெரியல. ஆல் த 24 hours அவுட் ஆஃப் ஒரு 18 hours ஆவது ஐ எம் சாண்டிங் ஹிஸ் நேம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பெரிய வரப்பிரசாதம் பிரபுஜி. கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு அக்யூட் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்தது கூட நீங்க தைரியமா அதை வந்து ஏற்க முடிஞ்சது இல்லையா? இல்லைன்னா நிறைய பேர் இந்த டைம்ல என்ன ஆகும்னா அவங்க எல்லாம் வந்து சோர்ந்துருவாங்க. ஏன்னா மனது அதுக்கு எல்லாம் வந்து பாடியும் மனசும் வந்து இதெல்லாம் உட்கொள்றதுக்கு முடியாது. நிறைய பேர் வந்து அது they will give up. So you have been able to fight it. இல்லையா? You are able to approach it equal. என்ன சொல்றது, நம்ம சொல்லுவோம் சமதர்ஷனா அப்படின்ட்டு. Even if you get it bad or if it is good, you are trying to look at it properly. இல்லையா? இதெல்லாம் thank you பிரபு. thank you for thank you Lord Krishna. thank you குருஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க ரொம்ப நாளா வரலையேங்கிறதா நினைச்சுட்டே இருந்தேன் நானு. செல்வம் பிரபுஜி இருக்கும்போது நிறைய பேசுவாங்க, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப நாளா காணுமே அப்படின்னு நினைச்சேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்துருக்கீங்க. பகவான் உங்களுக்கெல்லாம் ஒரு புண்ணியம் உங்க குரல கேட்கறதே. திரும்ப ஜாயின் பண்ணுவீங்கன்னு நினைக்கல மாதாஜி. அப்படி பெட்டுனா தான் இருந்தேன். கத்திட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். மிக்சியில போட்டுலாம் வாயில தான் ஊட்டுவாங்க. எல்லாமே இனிமா எதுவுமே ஐ வாஸ் நாட் ஏபிள் டு டு எனிதிங். பரவாயில்ல, பகவான் உங்களை தப்பிக்க வச்சுட்டாரு. வெரி குட் மாதாஜி. வேற ஏதாச்சும் ரியலைசேஷன் சொல்ல விரும்புறீங்களா? ஃபர்தரா என்ன பிரபுஜி பண்ணணும், நாங்க என்ன செய்யணும், அடுத்த கிளாஸ் எப்ப என்ன பண்றது சொல்றேன். இதுக்கு அடுத்தது
ஓகே, நம்ம இந்த ரியலைசேஷன்ஸ் பார்த்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாமா இது மாதாஜி? எல்லாரும் ஓகே பார்த்தவங்க ஏதாச்சும் சொல்ல விரும்புறாங்கன்னா அதை கேட்டுட்டு நம்ம பயணம். ஓகே, வேற ஓகே ஓகே ஏதாச்சும்? தேங்க்யூ. மற்ற ரொம்ப டிவோட்டிஸ் நல்லா ஷேர் ரொம்ப பண்ணுங்க. நல்லா இருக்கீங்க. நாங்க உங்களை மிஸ் பண்றோம். அதுதான் எங்களுக்கு பெரிய விஷயம். ஐ எம் ஆல்வேஸ் ஹியர் மாதாஜி. நம்ம வந்து டெஃபினட்டா இருக்கட்டும், இருந்தாலும் இது இந்த பண்ணலாம். சான்ஸ் எங்களுக்கு கண்டினியூஸா வராது இல்ல, புரியுது. அதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. உங்களுடைய சாஃப்டான பேச்சு என்ன ரொம்ப காலம்பரை எழுந்திருச்சோன்னா எப்படா குரல் கேட்போம்னு ஓடி வந்துருவேன் வீக்லி ஒன்ஸ். பட் வந்து இன்னைக்கு என்னமோ ரொம்ப நெட் ப்ராப்ளம் ஆகி நல்ல வேளை லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன் நான். அறிவோல் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மற்ற டீச்சர்ஸ் என்னை விட எல்லாம் வந்து வெரி இல்ல இருக்காங்க, நான் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல லேர்னர். எல்லா குருவையும் ஆமா, நான் அதான் தப்பு சொல்றேன். சொல்லல. பட் புரியுது. ஒவ்வொரு குரு கிட்டயும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு தானே குருஜி. அதான் அப்சல்யூட்லி. உங்கள்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் இது. எனக்கு ரொம்ப பொறுமையா பேசுவீங்க, ரொம்ப அட்ராக்ட் பண்ணிட்டேன். சாரி, ஏதாவது கடவுள் நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் இருக்குங்களா பிரபுஜி, நீங்க வருவீங்கல்ல? நெக்ஸ்ட் வீக் நான் வந்து நம்ம கிளாஸ் ஓவர் இல்லையா, அடுத்த கிளாஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் இப்போ என்னன்ட்டுலாம். அந்த மாதிரி இது நான் வரலன்னா கூட நம்ம டெஃபினட்டா வந்து சத்சங் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் மீட் பண்ணலாம். நம்ம இல்லாட்டி நீங்க இந்த பக்தி விஷா கண்டினியூ பண்ணுங்க, நான் அதுல வரேன். ஓகே, பக்தி விஷா இருக்கு இல்லையா பத்மா மாதாஜி, அந்த பக்தி விஷா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, ஆக்சுவலா தனியா வராங்க, நிறைய பேர் வர மாட்டேங்கிறாங்க. நான் நிறைய சரி, நான் வரேன் பக்தி விஷாக்கு நான் வரேன் நானு. ஸோ நீங்க வந்து பக்தி விஷா வாங்க வாங்க எல்லாருக்கும் குருஜி, வாங்க வாங்க. பக்தி விஷாக்கு டைமிங் எல்லாத்தையும் ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க, நாளும் கேட்டுக்கோங்க. பக்தி விஷா நம்ம அந்த டைம் நான் டெஃபினட்டா நான் வரேன். ஓகே, ஸோ அப்போ இருக்கும்போது நம்ம அந்த ஜேர்னி கண்டினியூ பண்ணலாம். ஓகே குருஜி, வாங்க குருஜி. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும் மற்ற டிவோட்டிஸ் ஏதாச்சும் உங்களோட புரிதல், உங்களுடைய இது என்ன? நம்ம இந்த பகவத்கீதா நம்ம இது பண்ணியிருக்கோம், 18 டே சாரி 18 சாப்டர்ஸ் முடிச்சாச்சு. ஸோ உங்களுடைய புரிதல் என்ன? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக்சுவலா நெக்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டிஸ் வந்துட்டாங்க பிரபுஜி. அப்படி? நீ கிளாஸ் இருக்கா? ஆமா, மாதாஜி வந்திருக்காங்க, வடிவுகர்சி மாதாஜி. இப்ப கிளாஸ் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, நம்ம வந்து என் பண்ணிடலாம். அப்போ ஒன்று பண்ணலாம். நம்ம வந்து என்னைக்கு மாதாஜி பக்தி விஷா? ஆக்சுவலி இப்ப மண்டே வச்சிருக்கோம் பிரபுஜி. மண்டே ஈவினிங் வாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம். அதுக்குள்ள எல்லாரும் வந்து இது முடிச்சிருங்க ப்ளீஸ், உங்களுடைய குவிசஸ். ஓகே, எல்லாரும் குவிஸ் எல்லாம் முடிச்சு நம்ம சர்டிபிகேட் எடுக்கணும் இல்லையா, எல்லாரும் குவிசஸ் எல்லாம் முடிச்சிருங்க. அதுக்குள்ள மண்டே பக்தி விஷா செஷன்ல நம்ம சொல்லலாம். இப்போ என்னன்னா, நம்ம இந்த லெவல் 3 கிளாஸஸ் பத்தி, இதுக்கு அடுத்து நம்ம லெவல் 3 கிளாஸ் போகணும். இந்த லெவல் 3 கிளாஸ் பத்தி ஒன்று நான் குரூப்லையும் போடுறேன், மண்டே அன்னைக்கு டீட்டெயிலாக சொல்றேன். அடுத்த கிளாஸ் டீச்சர் வந்திருக்காங்களே, மாதாஜி வந்தாச்சு. ஸோ அதை நம்ம அவங்க டைம் எடுக்கக்கூடாது. ஸோ அதனால மண்டே அன்னைக்கு நான் ஃபர்தராக நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மாதிரி குரூப்லையும் நான் போடுறேன். இஸ் இட் ஓகே? ஓகே குருஜி. ஓகே குருஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்போ மண்டே ஈவினிங் எல்லாரும் கண்டிப்பா வாங்க. ஓகே, நம்ம வந்து அதுக்கு முன்னாடி போட்டு இந்த குரூப் ஆல்சோ. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம. தேங்க்யூ எல்லாருக்கும். தேங்க்யூ.